ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு போலி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பருப்பு போலி ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு போலிக்கு நான் இன்றைக்கி 1 கப் மைதா 1 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிடலாம். 1 கப் மைதாவில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தோன்னே இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா பிணைஞ்சிடலாம். சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கணும், அதுதான் கரெக்டான மாவு பதம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜ் நல்லா எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி இல்லாட்டி பிணைஞ்சிக்கோங்க. இப்படி குத்தி பார்க்குறப்ப இப்படி மாவு திருப்பி நம்ம ரிட்டன் வர மாதிரி இருக்கணும். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பருப்பை வேக வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் பருப்பில் தண்ணி ஊற்றி வேக வச்சிருக்கலாம். இது அரை பதத்தில் வெந்திருக்கணும், ரொம்ப வெந்துடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் இருந்தோன்னே நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி ஒரு டைம் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிடிக்கிற அளவு இருக்கணும் மாவு. இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துட்டு இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம். வெல்லம் போட்டு அதில் தண்ணி ஊற்றி நான் பாகு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாவில் அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாகை ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் மண் தூசிலாம் இருக்கும். இந்த மாவு எல்லாத்தையும் இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ரவுண்டாக பால் ஷேப்பில் உருட்டி வச்சுக்கலாம் நமக்கு தேவையான அளவு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ போலிக்கு நான் எல்லோ கலர் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். அது பார்க்க நல்லா இருக்குன்றதுக்காக. உங்களுக்கு தேவை இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மாவுக்குள்ளே அந்த மாவை வச்சுட்டு நல்லா மூடிட்டு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. ரவுண்ட் ஷேப்பில் எல்லா சைடும் ஈக்குவலாக வர மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஒன்றா வேகும். இது மாதிரி எல்லாம் ரெடி பண்ணோன்னே தோசை தவாவில் எண்ணெய் இல்லை நெய் ஊற்றி இதை போட்டுடலாம். ஒரு சைடு வெந்தோன்னே அடுத்த சைடும் நம்ம திருப்பி போட்டு வேக வச்சிடலாம். இது கூட நெய் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பருப்பு போலி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.